என்னது, ஒரு நாயோட விலை 20 கோடியா? 1.5 வயசு நாயோட கதை தான் இன்னைக்கு சென்சேஷனல் நியூஸ். இதை பற்றி விவரமாக பார்க்கலாம் வாங்க. பெங்களூருவை சேர்ந்த சதீஷ் என்ற மனுஷன் ரீசெண்டாக 20 கோடிக்கு ஒரு நாயை வாங்கியிருக்காரு. யார் இந்த மனுஷன்னா, பெங்களூருவின் செலிபிரிட்டி டாக் பிரீடர் அண்ட் டாக் பிரீடர்ஸ் அசோசியேஷன் பிரசிடென்ட் வாப்பிங்காக கக்காசியன் ஷெஃபர்ட்னு சொல்லக்கூடிய நாயை 20 கோடிக்கு வாங்கியிருக்காரு. இந்த கக்காசியன் ஷெஃபர்ட் நாயை ஹைதராபாத்தில் இருக்கிற ஒரு செல்லர்கிட்ட வாங்கியிருக்காரு. அண்ட் இதோட நேம் கடபம் ஹைடர். நெக்ஸ்ட் மந்த் டாக் லவர்ஸ்க்காக சதீஷ் இந்த கடபம் ஹைடரை ஒரு பெரிய ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணி இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்களாம். இவர் இந்த நாயை மட்டும் வாங்கலைங்க, இவர்கிட்ட இன்னும் காஸ்ட்லியான டாக் ப்ரீட்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கொரியன் டோசா மாஸ்டிஃப்ஸ்னு சொல்லக்கூடிய நாயை 1 கோடிக்கு வாங்கியிருக்காரு. டிபேட்டன் மாஸ்டிஃப்ஸ்னு சொல்லக்கூடிய நாயை 10 கோடிக்கு வாங்கியிருக்காரு. அலாஸ்கன் மலாமியூட்னு சொல்லக்கூடிய நாயை 8 கோடிக்கு வாங்கியிருக்காரு. இந்த கக்காசியன் ஷெஃபர்ட் ஆவரேஜாக 30 இன்ச் ஹைட் வரைக்கும் வளரும். இதோட வெயிட் பிட்வீன் 55 to 77 கிலோகிராம்ஸ் இருக்கும். அண்ட் இதோட வாழ்நாள் காலம் 10லிருந்து 20 வருஷம் இருக்குமாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி புது இன்ஃபர்மேஷனுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.